நமக்கு பிடிச்சவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அவங்கள மன்னிப்போம். சப்போஸ் அதை அவங்க கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னும் போதும் அதை நம்ம மன்னிச்சிட்டே இருந்தால் அதை நம்ம என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஆகிடும். இந்த இடத்துலையும் ஒருத்தர் தப்பு பண்ணுறாரு. கடைசியில் அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்றது தான் கதை. ஹீரோவும் ஹீரோயினும் பாஸ்டனில் எதிர்ச்சியாக மீட் பண்ணுறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு மீனிங்லெஸ் ரிலேஷன்ஷிப்பில் போக ஆசையே கிடையாது. ஹீரோக்கு ஒன் நைட் ஸ்டாண்ட் அதோட போதும், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போகவே வேணாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ ஹீரோயினுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. 2 பேரும் பேசுகிறாங்க, பழகுறாங்க. ஒன்ஸ் அப்பான் த டைம் 2 பேருமே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இறங்குறாங்க. இந்த டைமில் ஹீரோயினுக்கு அவங்களோட டீனேஜில் ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது. அந்த பர்சனை திரும்ப மீட் பண்ணுற மாதிரி ஆகிடுது. அந்த பர்சன் பேர் அட்லஸால் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் அடிக்கடிக்கு சண்டை வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றது தான் மீதி கதை. இந்த புத்தகத்தோட அழகே, இந்த புத்தகத்தில் ஆத்தர் ஒரு கருத்தை சொல்ல வந்திருக்காங்க. ஆனால் அதை திணிக்காமல் அதை அந்தந்த இடத்துல லைட்டாக சொல்லிவிட்டு கடைசியில் முடிக்கும் போதும் அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி அது ஒரு மேஜர், இதுதான் இந்த ஸ்டோரியோட முக்கியமான கருத்தே அப்படின்னு சொன்ன விதம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு விஷயத்த நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே புகுத்துறதுன்றது ஒரு அற்புதமான விஷயம். அதை இந்த புத்தகத்தில் இந்த ஆத்தர் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் ஃபீமேல் ஹராஸ்மெண்ட் அப்படின்றத பற்றி தான் பேசியிருக்காங்க. ஈவன் அவங்க நம்ம ஒய்ஃபாகவே இருந்தாலும் அவங்கள ஃபிசிக்கலாக நம்ம எப்பயாச்சும் டாமினேட் பண்ணுறோம் அப்படின்னா அது ஹராஸ்மெண்ட். அது பண்ணக்கூடாது. ஈவன் அதை தெரியாமல் கூட ஒரு டைம் கூட பண்ணக்கூடாது அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் ஒரு லவ் ஸ்டோரியோட ஒரு மெசேஜ் உள்ள ஒரு புக்கை படிக்கணும், கொஞ்சம் இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புத்தகத்தை படிக்கலாம். இது ஆஃப்டர் 18 மேலே படிக்கக்கூடிய புத்தகம். It Will End With Us by Collen Hoover.